கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெப திருவிழாவிலிருந்து உங்கள் சகோதரி மாலினி. ஏப்ரல் மாத வாக்குத்தத்தமாக தேவன் நமக்கு ஒரு அழகான வசனத்தை கொடுத்துருக்காருங்க. வெள்ளம் போல சத்ரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஹல்லேலூயா. ஆமாங்க, நமக்கு விரோதமாக எந்த சத்ருவும் எழும்பாதபடிக்கு உங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற மாதமாக தேவன் இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஜெபிக்கலாம். அருமை இரட்சகரே, சத்ரு இவங்களோட வாழ்க்கையில் எந்த விதத்தில் வராதபடிக்கு நீர் மகிமையின் கேடகமாக இருந்து பிள்ளைகளை பாதுகாக்க போகிற தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. சத்ருவுக்கு முன்பாக அபிஷேகம் பண்ணி சத்துருக்களை புறமுதுகு காட்டி ஓடும்படியாக செய்ய போகிறீங்க. அதற்கு ஆவியானவர் கொடியேற்றி பிள்ளைகளை வெற்றி சிறக்க பண்ணுகிற தயவுக்காக நன்றி. பிசாசு எதெல்லாம் இழக்க பண்ணினானோ, சத்ரு எதெல்லாம் கொண்டு போனானோ அது எல்லாம் இழந்தவைகளை திரும்பவும் கொடுத்து தேவன் முன்குறித்த காரியத்தை இந்த மாதத்தில் நீங்கள் நிறைவேற்ற போகிறீங்க. அப்படியே கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.